Assalamualaikum viewers, welcome back to Mom with me. இன்றைக்கி இந்த சேனல் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிஸ்கெட் லேயர் சாக்லேட் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் இங்கே கொஞ்சம் பிஸ்கெட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பிஸ்கெட்டை க்ரஷ் பண்ணிக்கோங்க. க்ரஷ் பண்ணிவிட்டு இதில் வந்து 1 tablespoon மெல்டட் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஷேப் ஹோல்ட் பண்ணுற மாதிரி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் அது வந்து நம்ம ஒரு ஏதாச்சும் ஒரு கிளாஸ் எடுத்துக்கிட்டு அதில் வந்து நம்ம அதை ஆட் பண்ணணும். அதை ஆட் பண்ணி நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம வந்து அந்த நல்லா புஷ் பண்ணதுக்கப்புறம் சாக்லேட் சாஸ் அதை வந்து மேலே ஊற்ற போகிறோம். உங்கள் வீட்டு சாக்லேட் சாஸ் இல்லை அப்படின்னா மெல்டட் பட்டரும் யூஸ் பண்ணலாம். ஆனால் ஈஸியாக வீட்டில் எப்படி சாக்லேட் சாஸ் செய்யுது அப்படின்னு போன வீடியோவில் போட்டிருந்தேன். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இதை வந்து பிஸ்கெட்ஸ் இல்லைனா வந்து சாக்லேட்ஸ் வச்சு மேலே கார்னிஷ் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் நேரம் ஃப்ரீசரில் வச்சுட்டு சாப்பிடுங்க, அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கு ரொம்ப தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.